ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம ஒரு அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஒரு டால் ஹவுஸ் செட்டப் தான். இது நான் எங்கே வாங்கினேன், என்ன ப்ரைஸ்க்கு வாங்கினேன் அப்படின்றதெல்லாம் வீடியோட எண்டில் நான் சொல்கிறேன். இது வந்து ரொம்பவே கலர்ஃபுல்லான ஒரு டால் ஹவுஸ் டாய். ரொம்பவே நல்லா இருக்குது. கலர்ஸ் எல்லாமே ரொம்ப பிரைட் கலர்ஸில் சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. இது ஃப்ரண்ட் அண்ட் பேக் மாதிரி இருக்குது. ஃப்ரண்ட் சைடில் பார்த்திங்கன்னா அழகாக செடிலாம் வச்சு குட்டியாக ஒரு ஃபென்ஸ்லாம் போட்டு கலர்ஃபுல்லான விண்டோஸ்லாம் வச்சு சூப்பராக இருக்குது. பேக் சைடில் வந்து படி இறங்கி வர மாதிரி இருக்குது. அங்கேயுமே ஒரு ட்ரீ கொடுத்துருக்காங்க. இதோட ஜாயிண்ட் வந்து இந்த மாதிரி இருக்கும். நம்ம வீட்டோட உள் பக்கம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இந்த மாதிரி 2 மாடி இருக்கிறதுனால 2 அடுக்காக கொடுத்துருக்காங்க. உள்ள நிறைய ஸ்டிக்கர்ஸ்லாம் ஒட்டி வச்சுருக்காங்க. இது கூடவே இந்த மாதிரி நிறைய ஆக்சசரிஸ் வந்திருக்கு. நம்ம வீட்டுக்குள்ளே அந்த அரேஞ்ச் பண்ணி விளையாடுறதுக்கு தகுந்த மாதிரி. இதில் பாருங்கள், ஸ்டிக்கர்ஸ் எல்லாமே ரொம்ப கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது. இதை நம்ம இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா அந்த ஜாயிண்ட் இருக்கு இல்லையா, இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து இந்த மாதிரி இருக்கும். க்ளோஸ் பண்ணி இப்படி ஹேண்டில் மாதிரி கொடுத்துருக்காங்கல்ல, நம்ம அதை வச்சு இப்படி லிஃப்ட் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இது நான் ஃப்ரண்ட் பக்கமாக யூஸ் பண்ணுவேன். அந்த சைடு வந்து பேக் மாதிரி இருக்கும். இப்போ நம்ம இதை பிரிச்சுட்டு நம்மளுக்கு ஆக்சசரிஸ்லாம் கொடுத்துருக்காங்களா, அதெல்லாம் என்னென்னு சொல்லிட்டு நம்ம பிரித்து பார்க்கலாம். ஒன்றுனா எல்லாத்தையுமே பிரித்தாச்சு. இதில் வந்து குட்டியாக ஒரு கிச்சன் செட்டப்னு சொல்லலாம், இல்லை பேக்கரி செட்டப்னு சொல்லலாம், அந்த மாதிரி தான் இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு க்யூட்டான ப்ளூ கலரில் பாத் டப், அந்த டேப் இதெல்லாம் இருக்கிற மாதிரி. இது வந்து சும்மா ஒரு ஷெல்ஃப் மாதிரி நம்ம ஹால்லையோ இல்லை கிச்சன்லேயோ அந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணிக்கலாம். மேலே கீழெல்லாம் நிறைய ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஷெல்ஃப்ஸ். இது பிங்க் கலரில் கோல்டு கலர் பெயிண்ட் டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. இது வந்து க்யூட்டாக ஒரு பொம்மை வந்து படுத்திருக்க மாதிரி, பெட்டில் படுத்துட்டு போர்த்தி இருக்க மாதிரி இருக்குது. இது ஒயிட் கலரில் செம்மையாக இருக்குது, அந்த ஸ்டார் பிரிண்ட்லாம் போட்டு. இது வந்து குட்டியாக ஒரு 2 ட்ரா இருக்கிற மாதிரி. இதுவுமே ஒயிட் கலரில் இருக்குது. இது நம்ம பெட்டுக்கு பக்கத்தில் வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா பிங்க் கலரில் 2 சோஃபா, தனி சோஃபா மாதிரி இருக்குது. இது வந்து டாய்லெட், அந்த ஃப்ளஷோட குட்டியாக ஒரு டாய்லெட் இருக்குது. இது பார்த்திங்கன்னா மிரரோடு இருக்கிற ஒரு வாஷ் பேசின். இந்த மாதிரி க்யூட்டாக இருக்குது. அதுவுமே ப்ளூ கலரில். எல்லாமே ஒரு பாத்ரூம் செட் கம்ப்ளீட் ஆகிற மாதிரி இருக்குது. 2 தனி சோஃபா இருந்தது இல்லையா, இது வந்து ஒரு 2 சீட்டர் சோஃபா. இது ஆக்சுவலி அந்த செட்டோடு தான் வந்தது. ஆனால் இது என்னென்னு எங்களுக்கு தெரியல. உங்களுக்கு யாருக்காவது தெரியும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இது நம்ம கார்டனில் போட்டு பிக்னிக் பண்ணுற மாதிரி ஒரு கொடை கீழே ஒரு டேபிள் மாதிரி இருக்குது. அந்த மாதிரி ஒரு செட்டப். இதில் வந்து ஒரு பாய் அண்ட் கேர்ள் டாயும் கொடுத்துருக்காங்க, ப்ளூ அண்ட் ஒயிட்டில். இது எல்லாமே வந்து நம்ம இந்த வீட்டில் வந்து நம்ம அரேஞ்ச் பண்ணி பார்க்கலாம். இப்போது கீழே வந்து நம்ம பெட் வச்சுக்கலாம். இதெல்லாம் உங்களுடைய சாய்ஸ் தான். பக்கத்துலேயே ஒரு டேபிள் மாதிரி போட்டிருக்கு. அப்புறம் நம்ம இந்த ஷெல்ஃப் மாதிரி இருக்குல்ல, கபோர்ட்ஸ் மாதிரி உள்ளதை இந்த சைடில் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் என்னன்னே தெரியாது அங்கே வச்சுருக்கேன். நம்ம அரேஞ்ச் பண்ணிக்கலாம் எப்படி வேணுமோ. அதுக்கப்புறம் மேலே வந்து அந்த ட்ரா, அப்புறம் அந்த பேக்கரி கிச்சன் செட்டப் மாதிரி இருந்தது இல்லையா அது. அப்புறம் கீழே ஒரு சோஃபா, மேலே ஒரு சோஃபா, அந்த மாதிரி அங்கே அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். இது சும்மா நான் அரேஞ்ச் பண்ணி காட்டுறேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு எப்படி பிடிக்குதோ அந்த மாதிரி நீங்கள் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். இந்த சைடு வந்து பாத் டப் வச்சுருக்கேன். கீழே வந்து வாஷ் பேசின், அப்புறம் அந்த சைட் டாய்லெட், அப்புறம் இந்த கொடையை வந்து சும்மா இதுக்குள்ளே வச்சுருக்கேன். ஆக்சுவலி இது வந்து வெளியில் வைக்க வேண்டியது. வீட்டுக்கு வெளியில் வச்சோம்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணிவிட்டு வேணும்னா இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம விளையாடணும்னு நினைக்கும் போது ஓப்பன் பண்ணி யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. ரொம்பவே நல்லாயிருக்கு. இதில் எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த ஹவுஸோட கலர்ஸ் தான். அது வெளியிலேருந்து பார்க்குறதுக்கு செம்மையாக இருக்குது. அந்த விண்டோஸ், அந்த டோர்ஸ்லாம் பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கு இல்லையா. ஹவுஸ்க்கு அந்த படிலாம் வச்சு முன்னாடி ஃபென்ஸ்லாம் போட்டு செம்மையாக இருக்குது. பின்னாடி அந்த மாடிப்படியுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்புறம் இந்த செட்டு வந்து நான் அமேசானில் வாங்கினேன். இதோட ப்ரைஸ் வந்து கிட்டத்தட்ட 300 rupees வரும். இதோட லிங்க் வேணும்னா நான் வீடியோ கீழே கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இந்த டால் ஹவுஸில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பாய்.